हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। Now you can sing. 1 minute, it takes time, huh? Hare till then. ईश्वरम परम தெரியுமா? யாருக்கோ தெரியும்னா you can அவங்க பாடலாம். नमामि नमामीश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले व्रजमानं यशोदाभियोलोकलाधवमानं परामृष्टमत्यन्ततो धृत्यगोप्या रुडन्तं मुहुर्नेत्रयुग्मं मृजन्तं कराम्भोजयुग्मेन शाटङ्कनेत्रम् मुहुस्वासकम्पात्रिरेकाककण्ठ स्थितग्रैवं दामोदरं भक्तिबद्धम् इति दृक्स्वलीलाभिरानन्दकुण्डे स्वघोषं निमज्जन्तम् अख्यापयन्तम् तडीयेषितज्ञेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमतस्तं शतावृत्तिवन्दे परां देवमोक्षं न मोक्षावधिं वा न चान्यं वृणेऽहं वरेक्षादपीहा इदं तेव पूर्णाता गोपालबालं सदा मे मनस्या वीरस्तां किमन्ये इदं ते मुक्ताम्बोजम् अत्यन्तनीलैर्कृतं कुन्तलैः स्निग्धरक्तसे गोप्या मुहुश्चुम्बितं बिम्बरक्तादरं मे मनस्या विरस्तामलं लक्ष्यलभै नमो देव दामोदर अनन्त विष्णो प्रसीद प्रभो दुःखजलाब्धिमग्नं कृपादृष्टिदृष्ट्यातिदिनं बतानु गृहाणेश मामज्ञं यद्याक्षि दृश्य कुबेरात्मजौ बद्धमुत्यैव यद्वत् त्वया मोचितौ भक्ति भजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ न मोक्षे ग्रहो मेऽस्ति दामोदरे नमस्तेस्तु दाम्ने स्फुरदीप्तिदाम्ने त्वदीयोदरायाता विश्वास्य दाम्ने नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो अनन्तलीलाय देवाय तुभ्यं नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो अनन्तलीलाय देवाय तुभ्यं हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा डिवोटीज இப்போ as usual நான் வந்து உங்களுக்கு ஒரு நம்மளோட கிருஷ்ணர் டெய்டியோட இடம் காட்டுறேன். நீங்க எந்த இடம் கெஸ் பண்ணணும். இது ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம். இது வந்து நீங்க as usual நீங்க கெஸ் பண்றச்சே ஒண்ணே ஒண்ணுதான், கிருஷ்ணர்னு சொல்லாதீங்க, ஏன்னா அது கிருஷ்ணர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா? ஓ எல்லாம் சைலண்ட்ல இருக்கீங்களா? ஓகே, ஒரு செகண்ட் இருங்க, நான் அன்மியூட் பண்றேன். சோ ஜஸ்ட் சோ இந்த கிருஷ்ணர் டெய்டி எதுன்னு. மீன்வைல் லலிதா நீங்க வந்து அந்த இத ரெடி பண்ணிக்கோங்க, சாப்டர் 1 ஃப்ரம் கிருஷ்ணா புக். யா ஜஸ்ட் 1 செகண்ட். ஓகே, எல்லாரும் ரெடியா? நம்ம பார்க்கலாமா? நம்மளோட டக்குன்னு நீங்க பாத்துருவீங்களே பேரை, பார்க்கலன்னு நினைக்கிறேன். சோ இவர் யாரு? நீங்க அன்மியூட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்திருக்கேன். பூரி ஜெகநாத். ஓகே, பூரி ஜெகநாத் எங்க இருக்காரு? ஒரிஷா. புவனேஸ்வர்.
ஃபர்ஸ்ட் நானும் வந்து பூரி ஜெகநாத் வெறும் ஜெகநாத் பூரி அந்த பூரியில தான் இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இது வந்து ஜெகநாதன், பல்தேவ் அண்ட் சுபத்ரா. ஆமா, உடுப்பியில இருக்கிறவர். சரிங்களா? அடுத்தது உடுப்பி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம கிருஷ்ணா புக்கி ரீட் பண்ணலாம். சரிங்களா? இப்போ யாரெல்லாம் படிக்க விரும்பி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. பண்ணிருக்கீங்க இல்லையா ஆல்ரெடி? நான் வந்து அந்த ஆர்டர் டிவோட்டி கலைவாணி எல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கு. டிவோட்டி கலைவாணி ஃபர்ஸ்ட் படிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து லலிதா பேரா படிச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து கலைவாணி, அதுக்கப்புறம் ரேகா, அப்புறம் விஜயகுமாரி அண்ட் நெக்ஸ்ட் யாரு ஃபுல்லா தெரியலையே பேரு. ATAP 14022 மல் வரைக்கும் தான் தெரியுது. சரிங்களா? யா, கரெக்ட் கரெக்ட். சோ இந்த புக் பேரு கிருஷ்ணா தி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்னு. இந்த புக்ல என்ன ஸ்பெஷாலிட்டினா இங்க வந்து நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. இந்த ஸ்டோரிஸ் பசங்களுக்கு கொண்டு இல்ல, நம்மளும் பார்க்கணும்னு. இப்போ கிருஷ்ணர் வந்து பிறந்த ஊர் என்ன ஊர்? எங்க பிறந்தாரு? பிருந்தாவன். பிருந்தாவன்ல பிறந்தாரா? மதுரா. என்னங்க? மதுரா. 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 கரெக்ட். சோ மதுரால இருந்து பிருந்தாவன்ல பிறந்தது வந்து ராதாராணி. சோ மதுரால இருந்து எங்க அவரை கூட்டிட்டு போனாங்க நெக்ஸ்ட்? கோகுலம். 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 வெரி குட். கோகுலம். நம்ம பூலோகத்துல இருக்கிற கோகுலமும் கோலோகா பிருந்தாவனும் வித்தியாசமே இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான். சோ அந்த கதைகள் அவர் அப்புறமா இங்க நம்ம இவர் சொன்ன அந்த பிருந்தாவன்ல நடந்த கதைகள், துவாரகால நடந்த எல்லா கதைகளும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? Yes. ஆமாங்க மேம். Yes, we are all interested to know all stories in Dwaraka, Vrindavan, Mathura, right? So அதுக்கோசம் நம்ம இந்த ஜர்னியை ஸ்டார்ட் பண்றோம். இன்னையில இருந்து ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா புக் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? சோ இது நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது நம்ம இன்ட்ரோடக்ஷன் விட்டுட்டு நம்ம நேரா ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு போயிடலாம். கடைசியில டைம் இருக்கச்சே நம்ம இன்ட்ரோ பண்ணிக்கலாம். இன்னும் கீழே போயிடலாம். வேண்டாமா? இன்ட்ரோடக்ஷன் வேண்டாம், ஏன்னா இன்ட்ரோடக்ஷன்ல தான் டைம் ஆயிடும். நம்ம ஒரு ஸ்டோரி இன்னைக்கு முடிக்கலாம். அதுக்கப்புறம் we will do the intro when we have time. Yes, so advent of Krishna. கிருஷ்ணான்றவர் எப்படி இங்க வந்தாருன்றதுதான் கதை. சரியா? கதைய நம்ம அவங்கள ஸ்டார்ட் பண்ண வைக்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன ஆர்டர்ல கலைவாணி அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க, ரேகா அவங்க, அதுக்கப்புறம் விஜயகுமாரி அண்ட் அப்புறமா மல்லி அவங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாம். லலிதா. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டி லலிதா. Advent of Lord Krishna. Once the world was overburdened by the unnecessary defense force of different kings who were actually demons but were posing themselves as the royal order. At that time, the whole world became perturbed, and the predominating deity of this earth, known as Bhumi, went to see Lord Brahma to tell of her calamities due to the demonic kings. Bhumi, getting some ஹரே கிருஷ்ணா. டிவோட்டி லலிதா நீங்க மறுபடியும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மியூட் பண்ணிடுறேன் எல்லாரையும். ஹரே கிருஷ்ணா. எஸ். Yeah. Bhumi assumed the shape of a cow and presented herself before Lord Brahma with tears in her eyes. She was bereaved and was weeping just to invoke the Lord's compassion. She related the calamitous position of the earth, and after hearing this, Lord Brahma became much aggrieved, and he at once started for the ocean of milk, where Lord Vishnu resides. Lord Brahma was accompanied by all the demigods, headed by Lord Shiva, and Bhumi also followed. Arriving on the shore of the milk ocean, Lord Brahma began to pacify the Lord Vishnu, who formerly saved the earthly planet by assuming the transcendental form of a bull. You want me to stop here or you want me to continue? Mute la irukka. ஹரே கிருஷ்ணா. சோ குவிக்கா இத வந்து சொல்லணும்னா என்னன்னா, நம்மளோட பூமி மாதான்றவங்க வந்து கவ், அந்த ஒரு கவோட ஷேப்ல வந்து எடுத்துட்டு அவங்க போய் பிரார்த்தனைகளை ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது. சோ இவங்க இந்த எல்லா தேவர்களும் நம்ம பிரம்மா வந்து போய் அவர் ஃபர்ஸ்ட் அவங்க பாக்குறாங்க.
அதுக்கப்புறம் வந்து இத வந்து அந்த எல்லா தேவர்களுக்கும் தலைவரான தேவர் யாருன்னா சிவான்றவங்க. அவங்க போயிட்டு எல்லாருமே என்ன பண்றாங்கன்றத வந்து நம்ம கவனிக்கணும். அதுதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ போர்னா அது என்ன ஆண்டவன் ஞாபகம் இருக்கா? நம்ம கிருஷ்ண அவதார்ல போர்ன்றது யாருன்னு தெரியுமா? சாட் ஓப்பனா இருக்கு, நீங்க போடலாம். சோ சாட் ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். சோ இது என்ன அவதாரம்? கரெக்டா நீங்க போட போறீங்க. இப்ப வந்து லலிதா அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க கதை. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன அவதாரம்ன்றதும் தெரியும். ரைட், கரெக்ட். தேங்க்யூ சோ மச் மல்லிகா. எஸ், வராக அவதாரம். ரைட், அதுதான் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. முதல் அவதாரமா அது ஆரம்பிக்குது. சரிங்களா? In the Vedic mantras, there is a particular type of prayer called Purusha Sukta. Generally, the demigods offer their obeisances unto Vishnu, the Supreme Personality of Godhead, by chanting the Purusha Sukta. It is understood herein that the predominating deity of every planet can see the Supreme Lord of this universe, Brahma, whenever there is some disturbance in his planet. And Brahma can approach the Supreme Lord Vishnu not by seeing him directly, but by standing on the shore of the ocean of milk. There is a planet within this universe called Shvetadvipa. And on that planet, there is an ocean of milk. It is understood from various Vedic literatures that just as there is ocean of salt water within this planet, there are various kinds of oceans in other planets. Somewhere there is an ocean of milk, somewhere there is an ocean of oil, and somewhere there is an ocean of liquor, and many other types of oceans. Purusha Sukta is the standard prayer which the demigod recite to appease the Supreme Personality of Godhead, Kshirodakashayi Vishnu. Because he is lying on the ocean of milk, he is called Kshirodakashayi Vishnu. He is the Supreme Personality of Godhead through whom all the incarnations within this universe appear. Hare Krishna. So என்ன சொல்றாங்க? யார் ஷீரோதக்ஷாயினி விஷ்ணு? நம்ம 3 விஷ்ணு நம்ம பார்த்திருக்கோம். Who are the 3 Vishnus? Mahavishnu, which is Garbhodakshayi Vishnu. Next நம்ம பார்த்திருக்கிறது வந்து Garbhodakshayi Vishnu and Kshirodakshayi Vishnu. So இந்த 3 விஷ்ணுக்கள்ல ஷீரோதாக்ஷாயி விஷ்ணு அப்படின்ற யாரு? நம்ம பரமாத்மா. சூப்பர் சோல் இஸ் கால்ட் ஷீரோதாக்ஷாயி விஷ்ணு. அவருக்கு ஆஃபர் பண்ற பிரேயர் தான் இது. இப்ப வந்து பிரம்மாவும் வந்து ஒரு ஒரு ஜீவாதான் இருக்கிறதுல ஹையஸ்ட், ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் ஜீவாதான் பிரம்மா. அவருக்கு டைரக்டா கிருஷ்ணர் கிட்ட என்ட்ரி இருக்கா அப்படின்னா அவர் கூட எப்படின்னா அவர் அப்ரூவல் தான். சோ நம்ம வந்து நம்ம ஊர்ல வந்து தண்ணி, அதாவது நம்ம சி இருக்கு இல்லையா, அந்த ஓஷன் வந்து உப்பு கரைக்குதுன்றோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஊர்ல இப்ப வந்து இங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்வேத த்வீபான்ற ஒரு ஊர்ல இங்க எப்படி இருக்குன்னா உப்பு கரைக்காம இங்க வந்து பால் ஓஷன், ரைட்? அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. எப்படி இருக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துலயும் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி வந்து நம்ம பாகவதம்ல கேண்டோ 5ல கிளியரா போட்டிருக்கு. சோ இந்த பால் இல்லதான் யார் இருக்காரு? நம்ம க்ஷீரோதக்ஷாயி விஷ்ணு. சோ அவர்கிட்ட போயிட்டு நம்மளோட பிரம்மா வந்து அப்பீல் பண்றாரு. அதுதான் 2வது பேரா. சோ இப்போ அடுத்தது யார் படிக்கிறீங்க? கலைவாணி அவங்க படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருங்க, நான் உங்களை அன்மியூட் பண்றேன். நீங்க அன்மியூட் பண்ணலாம், நான் பண்ணிட்டு இருக்கேன். எஸ், நீங்க படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா, கண்டினியூ பண்ணுங்க. நீங்க மறுபடியும் மியூட் பண்ணிட்டீங்க. அன்மியூட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. இடத்துல இல்லையா இருக்கும், வேற யாரையும் இல்ல. ஹரே கிருஷ்ணா. The Supreme Personality அதுல ஸ்டார்ட் பண்ணுவோம் மாதாஜி. இங்க after all the demigods இங்க படிக்கணும். The Supreme Personality இல்ல மாதாஜி. இல்ல, after all the demigods. After all the demigods இருந்து. Okay மாதாஜி. After all the demigods offered the Purusha Sukta prayer to the Supreme Personality of Godhead, they have apparently heard no response. Then Lord Brahma personally sat in meditation, and there was message transmission from Lord Vishnu to Brahma. Brahma then broadcast the message to the demigods. That is the system of receiving Vedic knowledge. The Vedic knowledge is received first by Brahma from Supreme Personality of Godhead through the medium of the heart, as stated in the
beginning of the Srimad Bhagavatam. 10 Brahma Irda. The transcendental knowledge of the Vedic was transmitted to Lord Brahma through the heart. Here also, in the same way, only Brahma could understand the message transmitted by Lord Vishnu, and he broadcast it to the demigod for their immediate action. The message was, the Supreme Personality of Godhead will appear on the earth very soon, along with his supreme powerful potentials, and as long as he remains on the earth planet to execute his mission and of annihilating the demons and establishing the devotees, the demigods should also remain there is assist him. They should all immediately take birth in the family of the Yadu dynasty, wherein the Lord will also appear in due course of time. Hare Krishna. So நான் சொல்றேன் என்ன சொல்றாருன்றத பார்க்கலாமா? சோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு ஃபேக்ஸ் வாட்ஸ்அப் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த காலத்திலயும் இருந்துச்சு. எப்படின்னா ஹிருதயம் மூலமா விஷ்ணு வந்து சொல்வாரு. அவர் வந்து ஃபர்ஸ்ட் யாருக்கு சொல்வாரு? வேதங்கள்ல ரொம்ப புத்திசாலியானவர், the most intelligent person who receives the Vedic knowledge is Brahma. சோ பிரம்மா மூலமா இந்த இன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு. எப்படி ஹிருதயத்துல அவர் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. அது சொன்ன இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளோட பிரம்மா எல்லாருக்கும் கம்யூனிகேட் பண்றாரு. ரைட்? பிரம்மா வந்து எல்லா இருக்கிற மத்த தேவர்களுக்கும் சொல்றாங்க. இந்த மாதிரி என்ன சொல்றாங்க? விஷ்ணு வந்து இந்த பூலோகத்துக்கு வரப்போறாரு. ஆனா எப்படி வரப்போறாரு? வரச்சே வந்து எல்லா பவரோட அந்த ஆண்டவனாவே வந்து வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலை சொல்றாங்க. இப்போ இதுல வந்து என்ன ரொம்ப முக்கியம், புருஷ சுக்தான்றது என்னன்னா ஆண்டவனுக்கு சந்தோஷம் குஷி கொடுக்கிற ஒரு பிரார்த்தனை, அந்த பிரேயர்ன்றதா அது அதோட பேரு. சோ இது என்ன ஆகுதுன்னா, இவர் வந்து தேவர்களுக்கு ஏன் சொல்றாங்க? இப்ப நம்ம பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் எல்லாம் இந்தியாவுக்கு சென்னைக்கு வராங்கன்னா அவங்க சும்மா ஒரு பிளைட் ஏறி வந்துடுவாங்களா? வரமாட்டாங்க இல்லையா? சோ அதே மாதிரிதான் இவங்களும் வந்து ஜஸ்ட் லைக் தட் வந்து வரமாட்டாங்க. இவங்களும் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் வந்து ஒரு அவங்களோட பிளாக் கேட்ஸ் வர மாதிரி இவங்களோட டீம் இருக்காங்க இல்லையா, தேவர்கள் எல்லாம் வந்து பூலோகத்துக்கு இவரோட வரணும். அப்பதான் அவங்களுக்கு ஒத்து வரும் இல்லையா? சோ அவரோட டீம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்றத கான்செப்ட். அண்ட் உடனே வந்து எங்க வருவாங்க? அவர் பிறக்கிறது யது டைனாஸ்டின்றதுல. அதனால இங்க இருக்கிற அந்த மொத்த அவரோட தேவர்கள் எல்லாருமே வந்து அந்த டைனாஸ்டில அந்த பரம்பரையில பிறக்கிறாங்க. சோ அதுதான் இந்த பேரா. டிவோட்டி கலைவாணி நீங்க கண்டினியூ பண்ணுங்க. தி சுப்ரீம் பர்சனாலிட்டி இங்க இருக்கு. ஓ, அன்மியூட் ஆயிடுச்சா? ஓகே, 1 செகண்ட். நான் அன்மியூட் பண்ணிட்டு தான் இருக்கேன். 2-3 பேர் பண்றோம் போல இருக்கு. இருங்க 1 செகண்ட், நீங்களே அன்மியூட் பண்ணிக்கலாம். நீங்க அன்மியூட் பண்ணிக்கலாம். மறுபடியும் அன்மியூட் பண்ணணும். Supreme Personality of Godhead himself, Krishna personally appeared as the son of Vasudeva. Before that, he appeared all the demigods along with their rise, appeared in different families in the world just to assist the Lord in executing his mission. The exact word used is the thought priyatiyam, which means that demigods should appear on the earth in order to please the Lord. In the other words, any living entity who lives only to satisfy the Lord is the demigod. The demigods were further informed that the planetary portion of Lord Krishna, Ananta, who is maintaining in the universal planet by extracting his millions of woods, would also appear on earth before Lord Krishna's appearance. They were also informed that the externally potential of Vishnu, Maya, with whom all the conditional souls
or enmod word also appear just to execute the purpose of the Supreme Lord. After introducing and pacifying all the demigods as well as Bhumi with the sweet words, Lord Brahma, the father of all the Prajapatis, or progenitor of universal population, departed for his own abode, the highest material planet called Brahmaloka, the leader of the Hare Krishna. So என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் வந்து யாரெல்லாம் வரணும்ன்ற ஆர்டர் ஆரம்பிச்சதுல கிருஷ்ணர் வரத்துக்கு முன்னாடி சேஷா, நம்ம அனந்த சேஷான்றவர் யாரு? பல்ராம். சோ அவர் வந்து என்னன்னா, அவர் முதல்ல வந்து அந்த யோக மாயான்னு ஒரு சக்தி இருக்கு. என்ன சக்தினா, நம்மளோட கிருஷ்ணரோட நம்ம ரெண்டு சக்தி பார்த்தோம். அவரோட அந்தரங்க சக்தி, அதாவது இன்னர் பொட்டன்சி, பைரங்க சக்தி, அதாவது அவரோட வெளிப்படையானது, அதாவது எக்ஸ்டர்னல் பொட்டன்சின்னு படிச்சிருக்கோம். அதுல அந்த வெளிப்படை, அந்த எக்ஸ்டர்னல் பொட்டன்சில இருக்கிறது தான் நம்ம அனந்த சேஷான்றவர். அவர் வந்து கிருஷ்ணர் வரத்துக்கு முன்னாடி பிறக்கணும்ன்றதால அவர் முன்னாடியே வந்துடுறாரு. சோ நீங்க பாப்பீங்க, யூஸ்வலா ஆண்டவர் லார்ட் வரத்துக்கு முன்னாடி அவரோட 1-2 அவங்க எல்லாம் வந்துடுவாங்க. அதே மாதிரி அவர் திரும்ப போறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. சோ இந்த கதை ஆன அப்புறம் பிரம்மா என்ன பண்றாருன்னா, அவர் வந்து பிரம்ம லோகம் இருக்கு இல்லையா, பிரம்ம லோகத்துக்கு திரும்பி போயிடுறாரு. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து என்ன பிளான்ன்றதை அவர் பார்த்துட்டாரு. சோ இப்ப வந்து நெக்ஸ்ட் வந்து கண்டினியூ யாரு பண்றீங்க? ரேகா. ஹரே கிருஷ்ணா. ரேகா நீங்க கண்டினியூ. Hare Krishna. Hare Krishna. The leader of the Yadu dynasty, King Surasena, was ruling over the country known as Mathura, the district of Madura, as well as the district known as Surasena. On account of the rule of King Surasena, Madura became the capital city of all the kings of the Yadus. Madura was also made the capital of the kings of the Yadu dynasty because the Yadus were a very pious family and knew that Madura is the place where Lord Sri Krishna lives eternally, just as he also lives in Dwaraka. Once upon a time, Vasudeva, the son of Surasena, just after marrying Devaki, was going home on his chariot with his newly wedded wife. The father of Devaki, known as Devaka, had contributed a sufficient dowry because he is very affectionate toward his daughter. He had contributed hundreds of chariots completely decorated with gold equipment. At that time, Kamsa, the son of Ugrasena, in order to please his sister Devaki, had voluntarily taken the reins of the horses of Vasudeva's chariot and was driving. According to the custom of the Vedic civilization, when a girl is married, the brother takes the sister and brother-in-law to their home. Because the newly married girl may feel too much separation from her father's family, the brother goes with her until she reaches her father-in-law's house. The full dowry contributed by Devaka was as follows: 400 elephants fully decorated with golden garlands, 15,000 decorated horses, and 1,800 chariots. He also arranged for 200 beautiful girls to follow his daughter. The Kshatriya system of marriage, still current in India, dictates that when a Kshatriya is married, a few dozens of the bride's young girl friends, in addition to the bride, go to the house of the king. The followers of the queen are called maid servants, but actually they act as friends of the queen. This practice is prevalent from time immemorial, traceable at least to the time before the advent of Lord Krishna, 5,000 years ago. So Vasudeva brought home another 200 beautiful girls along with his wife. So இது வந்து என்னன்னா, நீங்க பாத்துட்டீங்க எவ்வளவு டௌரி கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னு அந்த காலத்துல. சோ இப்ப இருக்கிற நம்ம தங்கம் வெள்ளி என்றது ஒரு சைடு, அப்போ வந்து என்னன்னா யானைகள் குதிரைகள் இதெல்லாம் தான் டௌரி. சோ அதெல்லாம் அனுப்பிச்சது. அதோட அந்த பெண்கள் 200 பெண்களும் கூட அனுப்புறாங்க. இது என்ன நடந்துச்சுன்றது வந்து நம்ம 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த கதை நடந்துச்சு. அதாவது இதெல்லாம் அனுப்புவாங்கன்றது. சோ தேவான்றவர் வந்து கிருஷ்ணரோட அப்பா.
சோ அவர் வந்து இந்த பெண்கள் இந்த டௌரி எல்லாம் எடுத்துட்டு வர்றாரு. ஏன்னா அவர் வந்து அவர் தேவகி என்றவங்க யாரு, தேவகா என்றவரோட பெண்மணி, அவங்கள மணந்துட்டு அவர் வராரு. சோ அவர் வர்றச்சே என்ன நடக்குதுன்றதுதான் இந்த மொத்த கதை. இப்போ வந்து இந்த கதையில என்னன்னா நம்ம கம்சரோட இன்ட்ரடக்ஷன். அவர் தான் தேவகியோட பிரதர், அதாவது அண்ணன். சோ அவங்க வந்து உக்ரசேனாவோட பசங்க. சோ அவர் என்ன பண்றாருன்னா உக்ரசேனாவோட பசங்களா இருக்கிறதால அவர் ஃபுல்லா வர்ற வழியிலேயே என்ன ஆகுதுன்னா இவர் வந்து அவரோட இவ்வளோ, அதாவது வசுதேவாவோட அப்பா சூரசேனா இருக்காரு இல்லையா, அவங்க ஊர்ல எடுத்துன்னு போய் விடுறதுக்கோசரம் அவர் கிளம்பி போயிட்டு இருக்காரு. போயிட்டு போற வழியில என்ன நடக்குதுன்றதா இப்ப பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ரேகா, கண்டினியூ. While the bride and bridegroom were passing along on the chariot, there were different kinds of musical instruments playing to indicate the auspicious moment. There were conch shells, bugles, drums, and kettle drums combined together. They were vibrating a nice concert. The procession was passing very pleasingly, and Kamsa was driving the chariot, when suddenly there was a miraculous sound vibrated from the sky, which especially announced to Kamsa, "Kamsa, you are such a fool. You are driving the chariot of your sister and your brother-in-law, but you do not know that the 8th child of this sister will kill you." ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க கிளியரா இந்த அசுரீரி வந்து என்ன சொல்றது, ஐயோ நீ வந்து ஓட்டிட்டு இருக்க உன்னோட தங்கச்சிக்கோசரம் 8வது குழந்தையா இருக்கு, பிறக்க வேண்டிய 8வது குழந்தைதான் உன்னை அழிக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த அசுரீரி சொல்றது. சரிங்களா? இவங்க இப்போ வந்து தேங்க்ஸ் ரேகா. விஜயகுமாரி படிச்சிட்டீங்களா? இல்லைங்க மாதாஜி, படிக்கலைங்க மாதாஜி. கண்டினியூ பண்ணுங்க. எதுங்க மாதாஜி, எனக்கு ஸ்கிரீன் வரலைங்க மாதாஜி. கரெக்டா தெரியலையா? இங்க கம்சா சன் ஆஃப் உக்ரசேனா. மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி நானே படிக்கிறேன். மாதாஜி நான் படிக்கவா? ரெண்டு பேருமே படிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஒருத்தங்க படிங்க, அப்புறமா அடுத்த தடவை ரெண்டு பேர் படிங்க. மாதாஜி எத்தனாவது பேஜ்ங்க மாதாஜி? ஸ்கிரீன் தெரியலையா? தெரியுது மாதாஜி. தெரியுதா? சரி, கம்சா வாஸ் தி சன் ன்னு படிங்க. ஹரே கிருஷ்ணா. Yes மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Kamsa was the son of Ugrasena of Bhoja dynasty. It is said that Kamsa was the most demonic of all the Bhoja dynasty kings. Immediately after hearing the prophecy from the sky, he caught hold of Devagi's hair and was just about to kill her with his sword. Vasudeva was astonished at Kamsa's behavior, and in order to pacify the cruel, shameless brother-in-law, he began to speak as follows. With great reason and evidence, he said, "My dear brother-in-law, Kamsa, you are the most famous king of the Bhoja dynasty, and people know that greatest warrior and a valiant king. How is that you are so infuriated that you are prepared to kill a woman who is your own sister at this auspicious time of a marriage? Why should you be so much afraid of death? Death is already born along with your birth. From the very day you took your birth, you began to die. Suppose you are 25 years old, that means you have already died 25 years. Every moment, every second you are dying. Why then should you be so much afraid of death? Finally, death is inevitable. You may die either today or in 100 years. You cannot avoid death. Why should you be so much afraid? Actually, death means annihilation of the present body. As soon as the present body stops functioning and mixes with the 5 elements of material nature, the living entity within the body accepts another body.
according to his present action and reaction. It is just as when a man walks on the street, he puts forward to his foot, and when he is confident that his foot is situated on sound ground, he lifts the other foot. In this way, one after another, the body changes and the soul transmigrates. See how the plant worms change from one twig to another so carefully. Similarly, the living entity changes its body as soon as the higher authorities. Mataji, engiyo line odiching. அவங்க highlight பண்ணிருக்காங்க அதான். Hare Krishna. As soon as the higher authorities. As soon as the higher authorities decide on this next body, as long as a living entity is conditioned within this material world, he must take material bodies one after another. His next particular body is offered by the laws of nature according to the actions and reactions of this life. This body is exactly like one of the bodies which we always see in dreams. Hare Krishna. இது வரைக்கும் நான் சொல்லிடுறேன், அப்புறம் கண்டினியூ பண்ணுங்க. Okay மாதாஜி. Okay மாதாஜி. So thank you. So என்ன சொல்றாங்க இப்போ வந்து கம்சர் வந்து அவரோட தங்கச்சின்றது கூட அவருக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ அவருக்கு அந்த உயிர் மேல அட்டாச்மெண்ட். அதனால எங்களோட கல்யாண நாள் அவர் இஷ்டப்பட்ட அவரோட தங்கச்சியே கொலை பண்ற லெவலுக்கு போயிட்டாரு. அதுவும் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். நம்மளோட திரௌபதியை வந்து முடிய பிடிச்சிட்டு இழுத்து வந்ததால அவரோட அழிப்பை பார்த்தோம். இவரும் கம்சரும் அதே பண்றாரு. அவர் தங்கச்சியோட முடிய பிடிச்சி இழுத்து அவளை கொலை பண்றதுக்கோசரம் அவரோட சுவாட எடுத்துடுறாரு. சோ இப்போ வந்து என்ன சொல்றாரு வசுதேவானா, இந்த மாதிரி ஒரு நல்ல நாள், அதுவுமா இவ்வளவு தைரியசாலியா இருக்கிற நீங்க இவ்வளவு, ஏன்னா சத்ரியாவோட மிக முக்கியமான டியூட்டி என்னன்னா அவர் வந்து ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியதுதான். சோ அவர் அவங்களோட உயிரையே முன்னாடி வச்சு ப்ரொடெக்ட் பண்றதுதான் சத்ரியாவோட குணம். அப்படி இருக்க வேண்டிய சத்ரியா அவர் உயிருக்கு பயந்து ஒரு பெண்மணியை கொலை பண்றாருன்னா ஃபர்ஸ்ட் அவருக்கே கேட்போம். அததான் அவர் குத்தி காட்டுறாரு. ரெண்டாவது என்னன்னா, இந்த சரீரம் வந்து நம்ம ட்ரெஸ் மாதிரி தான். ஒரு ட்ரெஸ் வந்து நம்ம கிழிஞ்சிச்சுன்னா தூக்கி போட்டு இன்னொரு ட்ரெஸ் வாங்குவோம். அதே மாதிரி நம்மளோட ஆசைகளுக்கும் நம்மளோட கர்மாக்கும் தகுந்த மாதிரி ஹையர் அத்தாரிட்டிஸ்ன்றவங்க உங்களுக்கே தெரியும், எல்லாருமா சேர்ந்து தேவர்கள் எல்லாம் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சரீரம் வந்து அதை வச்சு நம்ம வந்து அடுத்த சரீரம் நம்மளுக்கு நிர்ணயிக்கப்படுது. அப்படி இருக்கே அதை பயந்துட்டு நான் வந்து இங்கேதான் ஆளணும் அப்படின்ற பயத்தை எதுக்கோசரம் அழிக்கிறேன் அவர் கேட்கிறாரு. சோ அடுத்த லைன் வந்து கனவை பத்தி சொல்றாங்க. நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. Hare Krishna. This body is exactly like one of the bodies which we always see in dreams. During our dream of sleep, we create so many bodies according to mental creation. We have seen gold and we have also seen a mountain. So in a dream, we can see a golden mountain by combining the two ideas. Sometimes in dreams, we see that we have a body which is flying in the sky. And at that time, we completely forget our present body. Similarly, these bodies are changing. When you have one body, you forget that past body. During a dream, we may make contact with so many new kinds of bodies. But when we are awake, we forget them all. And actually, these material bodies are the creations of our mental activities. But at the present moment, we do not recollect our past bodies. Mataji, can I read the next paragraph? அவங்க இன்னொரு விஜயா அவங்க படிக்கட்டும். Okay, Mataji. Thank you. Hare Krishna. Thank you, Mataji. Hare Krishna. Hare Krishna. ஒரு செகண்ட். இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணோம், நம்ம வந்து கனவுல கூட பாத்தீங்கன்னா நிறைய இப்போ நம்மளால என்னெல்லாம் பண்ண முடியலையோ அதெல்லாம் வந்து கனவுகள் நம்மளுக்கு வரும். நம்மளோட எப்படி கனவுகள் வருதுன்னா, நம்ம பாக்குறது சப்கான்சியஸ், நம்மளோட அடி மனசுல என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து கனவுகளா வந்து வர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து ஏன் ரொம்ப முக்கியமானதுன்னா, நம்ம கனவுலயும் நிறைய நம்ம பார்ப்போம். அதுதான் அவர் சொல்றாங்க. இந்த மாதிரி தங்கம் பார்ப்போம், அப்புறம் ஏதாவது ஒரு மலை பார்த்தோம்னா ஒரு தங்க மலை நம்ம கனவுல வரும். அதே மாதிரி நம்மளால நடக்கவே முடியாத சுச்சுவேஷன்ல நம்ம பறந்து போற மாதிரி எல்லாம் நம்மளுக்கு கனவு வரும். சோ கனவுகள்ன்றத பத்தி அவர் சொல்றாங்க.
ஹரே கிருஷ்ணா, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. Hare Krishna. The nature of the mind is flickering. Sometimes it accepts something and immediately it rejects the same thing. Accepting and rejecting is the process of the mind in contact with the 5 objects of sense gratification: form, taste, smell, sound, and touch. In its speculative way, the mind comes in touch with the objects of sense gratification. And when the living entity desires a particular type of body, he gets it. Therefore, the body is an offering by the laws of material nature. The living entity accepts a body and comes out again into the material world to enjoy or suffer according to the construction of the body. Unless we have a particular type of body, we cannot enjoy or suffer according to our mental proclivities inherited from the previous life. The particular type of body is actually offered to us according to our mental condition at the time of death. ஹரே கிருஷ்ணா, இது வரைக்கும் சொல்லுங்க. சோ என்ன சொல்றாங்கன்னா, நம்மள எப்படி நம்ம பாக்குறத வச்சு, நமக்கு ஆசைகளை வச்சு நம்மளுக்கு சரீரம் வருது. இப்போ நம்ம ஆசைப்படுறத வச்சு, இப்போ நம்ம எல்லாருமே என்ன ஆசைப்படுவோம்? நம்ம எல்லாருமே எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கணும், ரொம்ப சக்தி இருக்கணும், ரொம்ப பணம் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். கரெக்டா? ஆனா நம்மளுக்கு ஆசைப்படுறது ஒண்ணு, ரெண்டாவது ஆசைப்படுறதோட நம்மளுக்கு கிரெடிட்ஸ் இருக்கான்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இந்த ராஜாங்க காலம் நம்ம இப்பவுமே எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப பிடிச்ச ராஜாங்க காலத்திலேயே எடுத்தீங்க வச்சுக்கோங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இந்த ராஜாங்க காலத்தை நம்ம பிறக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். இப்ப நம்ம தலைவல் மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம இந்த குடும்பம் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த குடும்பத்திலேயே நான் திரும்ப பிறக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும். இப்போ நம்மளோட கிரெடிட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தா, அந்த குடும்பத்திலேயே இருக்கிறதுலயே ரொம்ப நல்லவங்க, அந்த குடும்பத்திலே இருக்கிற ரொம்ப பணக்காரங்களுக்கு குழந்தையா பிறக்கும். இல்ல நம்ம ரொம்ப பாவம் செஞ்சு நம்ம ஒரு லெவல் கீழே போனோம்னா, நம்ம அதே வீட்லயே ஒரு பூனையாவோ நாயாவோ இல்ல ஒரு பல்லியாவோ கூட பிறக்கலாம். சோ அதுதான் சொல்றாங்க, நம்மளோட ஆசை நிறைவேறும், அதுக்கு நம்மளுக்கு கிரெடிட்ஸ் இருக்கணும். அந்த கிரெடிட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இது அநியாயம்னு நினைக்கலாம், பட் நம்ம கையிலயும் அதே தானே இருக்கு. இப்போ தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்க போறோம், கரெக்டுங்களா? நம்ம கையில ஒரு 10,000 ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பட்டுப்புடவை வாங்குவோம். இதுவே நம்ம கையில 1000 ரூபாய் தான் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன 1000 ரூபாய்க்கு வருமோ அந்த மாதிரி ஒரு டூப்ளிகேட் பட்டு வாங்குவோம். கையில 200 ருபீஸா இருந்துச்சுன்னா ஆர்டரியா ஒரு காட்டன் சாரி வாங்குவோம். கரெக்டா? வாங்குறது சாரியா இருந்தாலும் நம்ம அந்த தரம் நம்ம கையில இருக்கிற அமௌண்ட் வச்சுதான் நம்ம பண்றோம். அதே மாதிரிதான் நம்மளுக்கு கிரெடிட்ஸ் வரும். நம்ம பண்ண புண்ணிய பாவங்களை வச்சு நம்ம மறுபிறவி வரச்சே நம்மளுக்கு என்ன வருது? நம்மளுக்கு என்ன கிரெடிட் இருக்கோ, நம்ம ஆசைப்படுறதும் நிறைவேறும். ஆனா நம்மளுக்கு எவ்வளவு கிரெடிட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்மளுக்கு அரேஞ்ச் ஆகும். கரெக்டுங்களா? ஹரே கிருஷ்ணா, கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. The luminous planets like the sun, moon, or the stars reflect themselves in different types of reservoirs, like water, oil, or ghee. The reflection moves according to the movement of the reservoir. The reflection of the moon is on the water, and the moving water make the moon also appear to be moving, but actually the moon is not moving. Similarly, by mental concussion, the living entity attains different kinds of bodies, although actually he has no connection with such bodies, but on account of illusion being enhanced by the influence of Maya. The living entity thinks that he belongs to a particular type of body. That is the way of conditional life. Suppose a living entity is now in a human form of body. He thinks that he belongs to the human community or a particular country
or particular place. He identifies himself in that way and unnecessarily prepares for another body which is not required by him. Such desire and mental concoction are the cause of different types of body. The conveying influence of material nature is so strong that the living entity is satisfied in whatever body he gets, and he identifies with that body with great pleasure. Therefore, I beg to request to you not to be overwhelmed by the dictation of your mind and body. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க இந்த மாதிரி, நம்ம வந்து நான் இந்தியன், நான் தெலுங்கு, நான் தமிழ், நான் வந்து யூஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம தலைக்கால் தெரியாம நம்ம பண்றோம். சரி, நம்ம ஒண்டிதான் சந்தோஷப்படுறோமா அப்படின்னா, நம்ம இந்திரர் வந்து ஒரு சாபம்னால பூமிக்கு என்னவா வராரு, பன்னியா வராரு. சரியா? சோ பன்னி என்ன பண்ணோம்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கச்சே வந்து பிரம்மா வந்து கூப்பிடுறாரு, அம்மா பண்ற வேலை எல்லாம் ஆயிடுச்சு, வா நம்ம திரும்ப போயிடலான்னு. வரமாட்டேன், என்னோட பன்னி பொண்டாட்டி இருக்கு, என்னோட பன்னி குழந்தைகள் இருக்கு, என்னோட பன்னி பசங்க கிராண்ட் சில்ட்ரன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒத்த கால நிக்கிறாரு இந்திரா. இவர் சொல்றாரு, ஐயோ இந்திர லோகமே உனக்கு வெயிட் பண்ணுது அப்படின்னு. சான்ஸே இல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பன்னி ஃபேமிலி அப்படின்னு சொல்றாரு. இத பார்த்து நம்ம சிரிக்கலாம், பட் இந்திரருக்கும் நம்மளுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இல்ல. கரெக்டுங்களா? ஏன்னா பன்னியா அவரை பன்னியா என்ஜாய் பண்றாரு, நம்ம வந்து நான் தான் இந்தியன், அதுல நான் சென்னையில இருக்கேன், நான் வந்து சென்னைக்காரன், நான் தமிழியன், நான் தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பண்ணுவோம். ரைட்? சோ இந்த லெவல்ல வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி அப்படி பயங்கர கனெக்ட்ல வந்து சிலர் இருக்கும், அது நீங்க பார்த்திருப்பீங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறதால என்ன ஆகும், இன்னொரு சென்னையிலயோ இல்ல இன்னொரு ஆந்திராலயோ இல்ல இன்னொரு கேரளாலயோ இல்ல ஒரு நார்த்லயோ தான் நம்ம மறுபடியும் பிறக்கிறதுக்கு இந்த அட்டாச்மெண்ட் ஹெல்ப் பண்றது. ஆனா அதுவா நம்மளோட ஆக்சுவல் எய்ம். நம்மளோட வந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம போய் நம்மளோட பர்மனன்ட் வீட்ல போய் செட்டில் ஆகும். ரைட்? அது பூலோகத்துல இல்ல கோலோகத்துல இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுல செயல்படணும்ன்றதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, கண்டினியூ பண்ணுங்க நீங்க. சரி, நோ ப்ராப்ளம். புஷ்பம் மாதாஜி, டிவோட்டி புஷ்பம் நீங்க. Vasudeva requested Kamsa. Hare Krishna Mataji. Vasudeva thus requested Kamsa not to be envious of his newly married sister. One should not be envious of anyone, because envy is the cause of fear, both in this world and in the next, when one is before Yamaraj, the lord of punishment after death. Vasudeva appealed to Kamsa on behalf of Devaki, stating that she was his younger sister. He also appealed at an auspicious moment at the time of marriage. A younger sister or brother are supposed to be protected as one's children. The position is overall so delicate. Vasudeva resolved that if you kill her, it will go against your high reputation. Vasudeva tried to pacify Kamsa by good instruction as well as by philosophical discrimination. But Krishna was not to be pacified because his association was demonic. Because of his demonic association. But Kamsa was not to be pacified because his association was demonic. Because of his demonic association, he was always demon. After born in a very high royal family, a demon, Mataji, never cares. கொஞ்சம் ஸ்கிரீன் தெரியல மாதாஜி, கொஞ்சம் மேல தெரியுதா? கீழே இருக்கு மாதாஜி. ஒரு செகண்ட். Never cares for any good instruction. Never cares for any good instruction. He is just like a determined thief. One can give him moral instruction, but it will not be effective. Similarly, those who are demonic or atheistic by nature can hardly assimilate any good instruction, however authorized it may be. That is the difference between demigod and demon. Those who can accept good instruction
and try to live their lives in that way are called demigods. And those who are try to live their life in that way are called demigods. And those who are unable to take such good instruction are called demons. Failing in this, in his attempt to pacify Kamsa, Vasudeva wondered how he would protect his wife Devaki. When there is imminent danger, an intelligent person should try to avoid the dangerous position as far as possible. But if, in spite of endeavoring by all intelligence, one fails to avoid the dangerous position, there is no fault on his part. One should do his best to execute his duties, but if the attempt fails, he is not at fault. Hare Krishna. Vasudeva thought Hare of his Krishna. wife. Hare Krishna. Hare நான் Krishna. சொல்றதுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணுங்க. Hare எக்ஸ்பிளைன் Hare பண்ணிடுறேன். Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்ல வராங்க? வாட் ஆர் தே ஆக்சுவலி டெல்லிங்? சோ ரெண்டு கேட்டகரி தான் இருக்காங்க. ஒன்னு வந்து சூரா, அசுரா. சோ அசுரா நமக்கு தெரியும். ஆக்சுவலா அசுரான்றது என்ன? டேமன், ரைட்? சோ டிமென்ஸ்ன்றது அசுரா. சூரான்றவர்கள் என்ன? ஆண்டவனை நம்புறவங்க. சோ ஆண்டவனை நம்புறவங்க என்றா, நான் கோயிலுக்கு போறேன், எனக்கு பக்தி ஜாஸ்தி, நான் பூஜை ரூம்ல 4 hour இருக்கேன்றவங்க உண்டி இல்ல. நம்மளுக்கு ஒருத்தரை பிடிக்குதுன்னா என்ன பண்ணுவோம்? நம்ம வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க பேச்சை கேட்போம். கரெக்டுங்களா? சோ அவங்க பேச்சை கேட்கறதுன்றது என்னன்னா, வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அதை ஃபாலோ பண்றதுதான். எனக்கு பக்தி இருக்குன்றது இல்ல. பக்தி இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்ன்றதுதான் முக்கியம். ஒரு சின்ன நாயே எடுத்துக்கோங்க. ஏன் நாய் ரொம்ப நன்றியுள்ள ஜீவன் சொல்றாங்க? அந்த ஓனர் வந்து என்ன சொல்றாங்களோ அது கேட்கும். உட்காருன்னா உட்காரும், போனா போவோம். அதோட சின்சியாரிட்டி வந்து ரொம்ப ஹை. அதனாலதான் வந்து ரொம்ப எல்லாருமே என்னன்னா லாயல்ட்டிக்கு வந்து நாயை ஒரு எக்ஸாம்பிளா எடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஒருத்தர் மேல விருப்பம் இருக்குன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம கேட்கணும். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்றத ஃபர்ஸ்ட் கேட்கணும், அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆனா நம்ம எல்லாம் எப்படின்னா வேதமே படிக்க மாட்டோம், படிச்சா நான் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன், வேதம் எல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படி சொல்லிட்டு நான் வந்து ஆண்டவனை நம்புறேன் அப்படின்னு சொன்னா அது நிஜமே இல்லை. சோ பகவத்கீதால கிளியரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெமானிக் குவாலிட்டிஸ் அப்படின்னு 26 டிவைன் அண்ட் 6 டெமானிக் குவாலிட்டிஸ் சொல்லியிருக்காங்க. சோ இந்த டிவைன் குவாலிட்டிஸ் ஒரு சைட்ல வைங்க. இதை தவிர இருக்கிற 6 குவாலிட்டிஸ் என்ன டெமானிக்னா, ஃபர்ஸ்ட் இந்த சாஸ்திரங்கள் மேல நம்பிக்கை இல்லைன்னா அவங்க டைரக்டா அவங்க இந்த பக்தி மார்க்கத்துல வர்றவங்களே இல்லை, அவங்க சூரா இல்ல அசுரான்றத கன்க்ளூட் பண்றாங்க. இங்கேயும் அதான் சொல்லியிருக்காங்க. கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்றவங்க என்ன ஆகும்? தேவர்கள், டெமிகாட்ஸ்னா தேவர்கள், இல்லாதவங்க அசுரர்கள் அப்படின்னு 2 கேட்டகரி தான். சோ நம்மக்குள்ள இருக்கிறது தேவ புத்தியா இல்ல அசுர புத்தியான்றதை நீங்க தான் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க. Hare Krishna. Vasudeva thought of his wife as follows. For the present, let me save the life of Devaki. Then later on, if there are children, I shall see how to save them. He further thought, if in the future I get a child who can kill Kamsa, just as Krishna is thinking, then Kamsa is thinking. Devaki and the child will just as Kamsa is thinking. He further thought, if in future I get a child who can kill Kamsa, just as Krishna is thinking, then both Devaki and the child will be saved, because the law of providence is inconceivable. But now, some way or other, let me save the life of Devaki. Hare Krishna. There is no certainty. Hare Krishna. சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் எல்லா இடத்துலயும் கம்சா தான், இன்னும் கிருஷ்ணர் இன்ட்ரோடியூஸே பண்ணல. சோ எல்லாமே நினைக்கிறது கம்சா தான். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் கம்சருக்கு இருக்கிற மிகப்பெரிய பயம் என்ன? அவரை கொலை பண்ண போற அந்த குழந்தைதான், அவரோட தங்கச்சி இல்ல. அதோட ரூட் காஸா இருக்கிற தங்கச்சியை அழிக்கலான்னு. சோ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியாவது என்னோட தேவகிய சேவ் பண்ணும், அதுதான் முக்கியம். குழந்தை இருந்தா அது அப்புறமா நான் அவங்களை காப்பாத்திக்கிறேன். பட் இப்போதைக்கு என்னோட பொண்டாட்டியான ஒரு தேவகி என்றவரை காப்பாத்துறது ஒரு புருஷ லட்சணம், அதை பண்றேன்றத அவர் முதல்ல எடுத்துட்டு அவரு என்ன சொல்றாருன்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க. There is no certainty how a living entity contacts a certain type of body, just as there is no certainty how the blazing fire comes in contact with a certain type of wood in the forest. When there is a forest fire,
It is experienced that the blazing fire sometimes leaps over one tree and catches another by the influence of the wind. Similarly, a living entity may be very careful and fearful in the matter of executing his duties, but it is still very difficult for him to know what type of body he is going to get in the next life. Maharaja Bharata was very faithfully executing the duties of self-realization, but by chance, he contacted temporary affection for a deer, and he had to accept his next life in the body of a deer. Vasudeva, after deliberating on how to save his wife, began to speak to Kamsa with great respect, although Kamsa saw the So என்ன சொல்றாருன்னா most sinful man. Continue பண்ணுங்க. A most virtuous person like Vasudeva has to flat person like Kamsa. A most vicious that is the way of all diplomatic tranquility. Presented him badly as cheerful. He addressed the shameless Kamsa in that way because he was so atrocious. Vasudeva said to Kamsa, "My dear brother-in-law, please consider that you have no danger from your sister. You are awaiting some danger because you have had a prophetic voice in the sky. But the danger is to come from the sons of your sister who are not present now. And who knows, there may or may not be sons in future." ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இததான் சொல்றாரு. என்னன்னா, நீங்க வந்து ரொம்ப பயப்படாதீங்க, ஆஸ் யூஷுவல் நீங்க வந்து இத பத்தி எல்லாம் நீங்க நினைக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் கான்பிடன்ஸ் சொல்றதுக்கு அவர் என்ன சொல்றாருன்றத நம்ம பார்க்கலாம். நீங்க கலை இவங்க பண்ணிக்கலாம், கலை நாராயணியில அவங்க படி கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க. Considering all this, you are safe for the present. Nor is there cause of fear from your sister. If there are any sons born of her, I promise that I shall present all of them to you for necessary action. Kamsa knew the value of Vasudeva's word of honor, and he was convinced by his argument. For the time being, he desisted from the heinous killing of his sister. Thus, Vasudeva was pleased and praised the decision of Kamsa. In this way, he returned to his home. After due course of time, Vasudeva and Devaki gave birth to 8 male children as well as 1 daughter. When the first son was born, Vasudeva kept his word of honor and immediately brought the child before Kamsa. It is said that Vasudeva was very much elevated and famous for his word of honor, and he wanted to maintain this fame. Although it was very painful for Vasudeva to hand over the newly born child, Kamsa was very glad to receive him, but he became a little compassionate with the behavior of Vasudeva. This even is very exemplary for a great soul like Vasudeva. There is nothing considered to be painful in the course of discharging one's duty. A learned person like Vasudeva carries out his duties without hesitation. On the other hand, Mataji screen la varla.
ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் சொல்லிடுறேன். சோ என்ன ஆகுதுன்னா, அவரோட பெண்டாட்டிய காப்பாத்துறதுக்கோசரம் அவரோட குழந்தைகள் வந்து நான் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூமெண்ட்டுக்கு கம்சரை சரிப்படுத்துறாரு. அவருக்கு முதல்ல பிறந்த ஆண் குழந்தைய வந்து அவர் வந்து ப்ராம்ப்டா கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஏன்னா அந்த காலத்துல வந்து வாக்குதான் ரொம்ப முக்கியமானது. அதனால அவரோட வாக்க வந்து அவர் காப்பாத்த ட்ரை பண்றாரு. சோ அதுதான் வசுதேவர் பண்றாரு. பேரலா அவர் தேவிகையும் அந்த விதத்துல காப்பாத்திக்கிறார். அந்த கதை தான். ஹரே கிருஷ்ணா, கண்டினியூ பண்ணுங்க. மாதாஜி ஸ்கிரீன்ல வரல மாதாஜி. மாதாஜி நான் காட்டுறேன். ஸ்கிரீன்ல வரல. இப்போ தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வருது மாதாஜி. பட் நான் எங்க விட்டேன்? இங்க நெவர் புட் தி ட்ரஸ்ட் இங்க இருந்து தி கிரேட் பொலிட்டிஷியன்ல இருந்து பண்ணுங்க. ஓகே. The steady determination, the great politician. Sorry Mataji, the great politician Chanakya Pandita said, never put your trust in a diplomat or a woman. Those who are addicted to unrestricted sense gratification can never be truthful, nor can they be trusted with any faith. At the time the great sage Narada came to Kamsa, he was informed of Kamsa's becoming compassionate to Vasudeva and returning his firstborn child. Narada was very eager to accelerate the descent of Lord Krishna as soon as possible. He therefore informed Kamsa that in Vrindavana, personalities like Nanta Maharaja and all the other cohort men and their wives, and on the other side Vasudeva, his father Surasena, and all the relatives born in the family of Vrishni of the Yadu dynasty, along with all their friends and well-wishers, were actually demigods. Narada warned Kamsa to be careful of them, since Kamsa and his friends and advisors were all demons. Demons are always afraid of demigods. After being thus informed by Narada about the appearance of the demigods in different families, Kamsa at once became very much alarmed. He understood that since the gods had already appeared, Lord Vishnu must be Hare Krishna, continue பண்ணுங்க. நீங்க அன்மியூட் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. சோ என்ன சொல்றாங்கன்றது நம்ம பார்த்துட்டோம். சோ இவர் வந்து அந்த குழந்தைங்களை ஒரு சைட்ல கொண்டு வந்துட்டு சைத்தன்யா பண்டிதர், சாணக்கியா பண்டிதர்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். சாணக்கிய சபதம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே ரொம்ப அந்த பொலிட்டிக்கலா இருப்பாங்க. அவங்கதான் டிப்ளமேட். அவங்க இவங்க மேல ரொம்ப நம்பிக்கை. ஏன்னா நம்மளோட ஆசைகளுக்கோசரம், நம்ம பேராசைகளுக்கோசரம் நம்ம நம்பிக்கை வைக்கணும்னு. இங்க சொல்ற பெண்கள்ன்றது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி நம்மள மாதிரி சாஸ்திரத்துல இருக்கிற பெண்கள் அவர் சொல்லல. கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிற பெண்களையும் பத்தி சொல்லல. அதாவது ஆசை காட்டுற அவங்கள இருக்கிறதுல, அந்த ஆசையில நம்ம அவங்க பின்னாடி போனோம்னா அதுல வர்ற அழிவுகள் பத்தி அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா, நீங்க கண்டினியூ பண்ணலாம். Hare Krishna. Within the prison,
shackled in iron chains, Vasudeva and Devaki gave birth to a male child year after year. And Kamsa, next page varna madam. Mataji, next page varna. Hare Krishna. So வருஷம் வருஷம் ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்குறாங்க. அதுதான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா அவங்கள வந்து நம்ம இரும்பு சங்கிலில அவங்கள கட்டி போட்டுருக்காங்க. Vasudeva and Devi gave birth to a male child year after year, and Kamsa, thinking each of the babies to be the incarnation of Vishnu, killed them one after another. He was particularly afraid of the 8th child, but after the visit of Narada, he came to the conclusion that any child might become Krishna. Therefore, it was better to kill all the babies who took birth from Devaki and Vasudeva. This action of Kamsa is not very difficult to understand. In the history of the world, there are many instances in the history of the world of persons in the royal order who have killed their father, brother, or whole family and friends for the satisfaction of their ambitions. There is nothing. Hare Krishna. So இங்க என்ன சொல்றாருன்னா நாரதர் வந்து சொல்றாரு இந்த வேரியஸ் தேவர்கள் எல்லாம் ஆல்ரெடி பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்ற பயத்துலதான் இவர் வந்து இரும்பு சங்கிலியில கட்டி போட்டாங்க. ஏன் அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய க்ளூ. மத்த தேவர்கள் வந்து சும்மா வரமாட்டாங்க. அப்படின்னா அவங்க முன்னாடி வராங்கன்னா பின்னாடி வந்து நம்ம விஷ்ணு வராங்கன்றது அவர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த பயத்துல அவருக்கு வந்து இப்ப என்ன நினைக்கிறாரு, ஓ இப்ப வந்து இது நடக்கதா போகுதுன்னு. சரி இது புதுசா இப்போ நடக்கிறதா இல்ல, காலமா என்னன்னா அதாவது ராஜாங்க காலத்துல இருந்து என்ன ஆகும்னா தந்தையை கொலை பண்றது, தம்பி அவங்களை கொலை பண்றது, எதுக்கோசரம் அந்த ராஜாங்கத்துக்கோசரம் கொலை பண்றது வந்து நடந்துட்டு. இது புதுசு இல்லை. ஏன்னா அவங்களோட பேராசைனால, இப்போ இந்த பொறாமை பேராசைனால வர அழிவுகள்ல இது ஒண்ணாகும். கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. There is nothing. பேஜ் மாறி இருக்குங்க. இல்ல இதாங்க கம்சா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Kamsa was made aware of his previous birth by the grace of Narada. He learned that in his previous birth he had been a demon of the name Kalanemi, and that he had been killed by Vishnu. Having now taken his birth in the Bhoja family, he decided to become the deadly enemy of the Yadu dynasty. Kamsa was going to take birth in that family, and Kamsa was very much afraid that he would be killed by Krishna, just as he had been killed in his last birth. In first of all, imprisoned his father Ugrasena, because he was a chief king among the Yadu, Bhoja, and Andaka dynasties, and he also occupied the kingdom of Surasena, Vasudeva's father. He declared himself the king of all such places. Thus ends the Bhakti Veda purport of the first chapter of Krishna, the advance of Lord Krishna. Thank you so much, Mataji. எல்லாரும் ரொம்ப நல்லா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ கிளியரா அது மாதிரி தான் படிக்கிறோம் மதன்சி. Thank you. No, perfect. So என்ன சொல்ல வராங்கன்னா நம்ம கம்சர் வந்து இந்த மாதிரி அவர் முன் ஜென்மத்துல வந்து காலநேமி, இந்த கதை இது வந்து புது கதை நம்மளுக்கு.
ரொம்ப கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். காலமேனியா பரிச்சயம் அவர் வந்து அசுரரா தான் இருக்காரு. அப்பவும் விஷ்ணு வந்து அவளை அழிக்கிறாரு. சோ இது தெரிய தெரிய என்ன ஆகும், அட்லீஸ்ட் இப்ப மாதிரி திருமுந்தனும் அப்படின்னு இருக்கு இல்லையா, திராந்தாம பயத்திலேயே இருக்காரு. சோ கிருஷ்ணரோட வந்து எந்த விதமான ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்கலாம். கம்சரும் வந்து கான்ஸ்டன்டா கிருஷ்ணரை பத்தியே நினைச்சாரு. எதுல? பயத்துல. அந்த மாதிரி கிருஷ்ணரை கான்ஸ்டன்டா பயத்தையே நினைச்சவருக்கு கிருஷ்ணரும் வந்து காட்டினாரு. எப்போ? கடைசியா அவர் சாவர நிலத்துல. சரியா? சோ நம்மளும் கிருஷ்ணரை கான்ஸ்டன்டா நினைச்சுக்கணும். ஆனா இந்த மாதிரி இல்ல, நம்ம பிரேமத்தோட பிரியத்தோட நம்ம நினைச்சுக்கணும்ன்றதா நம்ம நினைக்கணும். இப்போ என்ன பண்றாரு கம்சர், அவரோட அப்பா தந்தையான உக்ரசேனாவை வந்து எடுத்து ஃபுல்லா ஜெயில போட்டார். அது ஒண்டி இல்லாம சூரசேனான்ற, அதாவது அவரோட தங்கச்சியோட, அதாவது வசுதேவர் இருக்காரு இல்லையா, கணவரான வசுதேவரோட தந்தை சூரசேனாவையும் எடுத்து ஜெயில. சோ பேசிக்கலி அந்த ஏரியால இருக்கிற எல்லா ராஜாவையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அவர்தா அப்படின்ற தலகணத்துல ஆட ஆரம்பிச்சார். இதோட ஃபர்ஸ்ட் சாப்டர் அட்வென்ட் ஆஃப் கிருஷ்ணா முடிஞ்சிச்சு. சோ தேங்க்யூ சோ மச். நம்ம எல்லாம் ஒரு சாப்டர் ஃபுல்லா படிச்சோம். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? ஹரே கிருஷ்ணா. சோ கரெக்டா சாப்டர் பண்றதுக்கு நம்மளுக்கு கரெக்டா 1 hour ஆச்சு. சோ மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் Thursday ஷார்ப்பா 4 லாகின் பண்ணிடுங்க. நம்ம 1 round ஜப்பா முடிச்சுட்டு நம்ம ஒரு கீர்த்தன் முடிச்சுட்டு நம்ம இத பண்றதுக்கு நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து நம்ம எண்ட் பண்ணிக்கலாம் இன்னைக்கு. சரிங்களா? ஒரே தடவை ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரி ஹரே. ஹரே கிருஷ்ணா.